என்னம்மா தம்பி இல்லையா? தம்பிலாம் ஸ்கூல் போயிருக்கான். சொல்லுங்க. அவன் எந்த தம்பியை கேக்குறான், இவன் எந்த தம்பியை சொல்றா பாத்தியா? அது ஒண்ணும் இல்லம்மா, 6 மாசத்துக்கு முன்னாடி தம்பிகிட்ட வந்து 5 கோழி வாங்கிட்டு போனேன். அந்த 5 கோழில இருந்து 50 கோழி வரைக்கும் உருவாக்கிட்டேன். அதான் தம்பி செஞ்ச உதவிக்காக ஒரு 25 கோழியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எங்க 5 கோழியை வச்சுதானே 50 கோழியை உருவாக்குனீங்க. இப்ப 25 கோழி மட்டும் தரேன்னு சொல்றீங்க. ஒண்ணு 50 கோழியவும் கொடுங்க, இல்ல நாங்க கொடுத்த 5 கோழியை திருப்பி கொடுங்க. சரிம்மா, நைட்டு வந்து அந்த 5 கோழியும் பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்றேன். சே, எப்படிலாம் ஏமாத்த பாக்குறாங்க. கொஞ்சம் உஷாராலினா அவ்வளவுதான் போல. உன்னெல்லாம் யாராலையும் ஏமாத்த முடியாதுடி. கரெக்டா சொன்னடி. குந்தாணி 25 கோழியை வேணான்னு சொல்லிவிட்டு 5 கோழியை திருப்பி கேக்குறியா? நீலாம்